பார்த்தோம்னா நம்ம வந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு காய்ஸ். இப்போ வந்து போயிட்டுருக்கோம் ரிட்டனு. பாரு மச்சான் ஹாய் ஹாய் காய்ஸ். ஏதாவது பேசுகிறா? ட்ரைவ் பண்ணும்போது பேசக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்கண்ணா காய்ஸ். போயிட்டுருக்க பாருங்க வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். வந்து நம்ம பேங்க்குக்கு வந்துருந்தோம். அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம் காய்ஸ். வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சார் நீ ஏதாவது சொல்கிறியா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேலை முடிஞ்சுங்க. மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் வெளிநாடு வந்து டாக்டராக போகிறாருங்க. இன்னும் ஒரு 5 வருஷம் தான் இருக்குது. 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மச்சான் டாக்டர் ஆகிடுவாருங்க. அப்புறம் பாப்பான் டாக்டர் வேண்டிக்கு இந்த வீடியோ பார்ப்பான் ஒரு நாள். போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பான். டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்பு, அதாவது அவனோட காலேஜுக்கு வந்து ஃபீஸ் கட்ட வந்துருவாங்க. ஆமாங்க. இந்த கொரோனாவில் ஒரு 3 வருஷமாக இவனால் போக முடியல. ஒரு வருஷம் தான். ஒரு வருஷமாக காலேஜ் போக முடியல. சாரி மச்சான், ஒரு வருஷமாக காலேஜ் போகலைங்க. பைபிளில் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறான். எல்லோரும் கேட்டால் ஃபாரின் எப்படா போவேன், ஃபாரின் எப்படா போவோன்னு கேட்டு இவனை சாவடிச்சிட்டாங்க காய்ஸ். வந்து இப்போ தான் போக போகிறோம். ஆக்சுவலாக காய்ஸ் நம்ம வந்து ஒர்க்கு முடிஞ்சது காய்ஸ். அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்படியே அப்படியே கண்டினியூவாக போயிட்டுருக்கு. ஓ இப்போ தான் சாப்பிட்டாங்க காய்ஸ், அதனால் ஓ அப்படிங்கிறான். இங்கே பாருங்கள் குட்டி கோயில். நல்ல சாப்பாடுங்க. ஆளுக்கு ஒரு 2 ஃப்ரூட் மிக்சரு, ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குங்க. ஆமாம் காய்ஸ், சூப்பராக இருக்குது காய்ஸ். என்ன பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கா? அட்டா பாவி. ரோல் கேக். ரோல் கேக்கு காய்ஸ். இங்கே பாருங்க லாக் பண்ணி வச்சுருந்தாங்க, இப்போ ஓப்பன் பண்ணி விட்டாங்க காய்ஸ். எல்லாம் பெஞ்ச செருப்புலேயே அடிக்கணுங்க காய்ஸ். அப்படி சொல்லக்கூடாது, அப்புறம் கண்டுபிடிச்சி வந்துட்டாங்கன்னு அடிச்சு விடுவாங்க. எல்லாம் கவர்மெண்ட் ரோடே பிளாக் பண்ணுறாங்க காய்ஸ். ஒன்றும் பண்ண முடியல. பாருங்க காய்ஸ், வேறு லெவலில் இருக்குது காய்ஸ் பிளேஸ். இப்போ வந்து மச்சானோட வந்து வீடியோ இப்போ போகிறது இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ காய்ஸ். அவனும் நானும் வந்து அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக உருப்படாது காய்ஸ். என்ன மச்சான்? கண்டிப்பாக உருப்படாது. அப்போனா அந்த வீடியோ கண்டிப்பாக உருப்படாதுன்னு சொல்கிறேன் காய்ஸ். நீங்கள் தான் இந்த மானத்தை காப்பாற்றணும் முடிஞ்ச அளவுக்கு. வண்டியில் லைட் அடிச்சுட்டு போகுது, நம்ம எதாவது கையை காமிச்சுன்னா தப்பாக நினச்சிக்குவாங்க காய்ஸ். ஸ்பீடாக போகிறான்னு ஸ்லோவாக போக வச்சா பயமாகுது காய்ஸ். ஸ்பீடாக போகிறான் காய்ஸ், வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள் கொடை பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க காய்ஸ். மழை ஏகப்பட்ட மழை வருது. குழந்தைங்க கொடை பிடிச்சி போயிட்டுருக்காங்க காய்ஸ். அது குழந்தைங்க இல்லை காய்ஸ், பொண்ணுக்கு காய்ஸ். குழந்தைய தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க, அதனால் வெயிலுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க காய்ஸ். இங்கே பாருங்க முக்காடு பாருங்க. அந்த அளவுக்கு வெயில் காய்ஸ். வெயில் ஓவர் வெயிலுங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? ஓவர் வெயில் காய்ஸ். மச்சா வந்து அமௌண்ட்டு வந்து போகிறதுக்காக வந்து பேங்க்கில் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு போச்சு காய்ஸ். இன்னொரு 10 டேஸில் வந்து ஃபாரின் கிளம்ப போகிறோம். மச்சான் 20 இன்னொரு 20 டேஸ் காய்ஸ். ஒரு 20 நாளில் ஃபாரின் போக போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அது பிலிப்பைன்ஸ் போகிறோம். பிலிப்பைன்ஸு இங்கே இருக்கிற பொண்ணுங்களை மடக்கண்டு பார்த்தா நான் அங்கே போய் பொண்ணுங்களை கலெக்ட் பண்ண போகிறேன் காய்ஸ். வேறு லெவல் என்ஜாய் பண்ண போகிறேன் மச்சான். டாக்டர் வேறு நம்மளெல்லாம் கட்டுப்பானா என்னன்னு தெரியல. சரி அவன் இருக்கிறப்பயே ஒரு வீடியோ நல்லா எடுத்து போட்டுருவோம் காய்ஸ். பொண்ணுக்காக இந்த இடத்த பற்றி எதாவது சொல்லு மச்சான். இதை பற்றி ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும், காட்டுவாசிங்க இருக்கிற ஏரியா. அப்படிலாம் இல்லை காய்ஸ், இங்கே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இடம்லாம் சூப்பராக இருக்கும் காய்ஸ். தயவு செய்து அப்படி சொல்கிறத நம்பாதீங்க. எல்லாம் கரடு மட்டும்தான் இருக்கும். வந்துட்டா சோத்துக்கே வெளியே இருக்காது காய்ஸ். இங்கே பாருங்க ஃபுல்லாக கரடு தான் காய்ஸ். சுத்தையும் எல்லாம் கரடு தான். பாருங்க அந்த கரட்டில் ஒரே ஒரு சிங்கிள் ரோடு இருக்குது, அதுக்கு வேக தடை போட்டு வச்சுருக்குறாங்க. ஆக்சிடென்ட் ஆயிரும் சொல்லிட்டு என்ன காய்ஸ் பண்ணுறது? மச்சா காலெல்லாம் தூக்கி மேலே வச்சுக்கிறாங்க காய்ஸ். இவங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது காய்ஸ். இந்த மாதிரி வண்டி ஓட்டக்குள்ள குரங்கு வித்தரன் காமிக்கிறேன்னு சொல்லி காலை தூக்கி தூக்கி மேலே வச்சுக்கிறான் காய்ஸ். வண்டிக்கு மேலே வச்சுக்கிறான். எப்படி தான் ஓட்டுவான்னு தெரியல. ஏதோ எமர்ஜென்சி டக்குன்னு பிரேக் அடிக்கணும்னா எப்படி
வந்தால் கண்டிப்பாக வரலாங்க. மலைவாழ் மக்கள் வாழ்க்கைங்கிற மாதிரி எங்கள் வாழ்க்கைலாம் அப்படி போயிட்டுருக்கு கைஸ். மச்சான் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இப்படி இருப்பான். ஃபாரின் போயிட்டு அதுக்கப்புறம் வேறு லெவலில் இருப்பான் கைஸ். ஆஞ்சநேயர் கோயில் மறைக்காதடா, வண்டி ஓட்டுறது கொடுறா காய்ஸ். கேமராவோட மறைக்குது காய்ஸ். கோயில் கட்டலாம். இங்கே பாருங்க காய்ஸ், இதான் வந்து ஆஞ்சநேயர் கோயில். நாங்கள் அடிக்கடி இந்த இடத்துல கிராஸ் ஆகக்குள்ள அந்த கோயிலை கும்பிட்டு போவோம் காய்ஸ். ஆஞ்சநேயர் கோயில். ஓ மை காட் காய்ஸ், இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா டைப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியே கட்டி வச்சிருக்காங்க காய்ஸ். நாங்கள் நிறைய டைம் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகல அந்த வீட்டை யோசிச்சு பார்ப்பேன். பரவாயில்ல, இங்கனாவது வந்து கேரளா டைப்பில் ஒரு அழகாக ஒரு வீடு கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு காய்ஸ். பேசு மச்சான். மச்சான் அழுத்தி பிடிச்சிக்கிட்டாங்க ஏன்னு. நம்ம மச்சான் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க காய்ஸ். லவ் மேரேஜ் தான் பண்ணுவானா, ஆனால் எந்த பொண்ணுன்னு தான் தெரியல. லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறான்னு தெரியல காய்ஸ். இது வரைக்கும் பொண்ணு செலெக்ஷன் பண்ணல. கொஞ்சம் பிலிப்பைன்ஸ் போய் செலெக்ஷன் பண்ணுவானா இல்லை இங்கே பண்ணிட்டானா இல்லை என்ன ஒன்றும் தெரியல காய்ஸ். ஆனால் லவ் மேரேஜ் தான் காய்ஸ். அவன் கண்டிப்பாக அவனோட கல்யாணத்தை நான் வந்து ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன் காய்ஸ். எப்போனாலும் சரி. பார்த்துட்டு செத்துறாதீங்க, பார்த்துட்டு செத்துறாதீங்க. பொண்ணு நல்லா ரிச்சான பொண்ணா பிடிக்கிறானா இல்லை என்னன்னு தெரியல காய்ஸ். பார்ப்போம். நல்லா அன்பான பொண்ணாக தான் சார் பிடிக்கணும். நல்லா அன்பான பொண்ணாக தான் பிடிக்கணும். ரிச்சில் வேஸ்ட். ஆனால் மச்சானோட நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணு அமையும் கைஸ், அது வேணா உறுதி. வேற லெவலில் இருக்குதுங்க இடம் பாருங்க. காட்டுக்குள்ளே காட்டு ராஜா மாதிரி போயிட்டு இருக்காங்க காய்ஸ். ஏரியா அந்த அளவுக்கு இருக்கு காய்ஸ். நல்லா இருக்குங்க இந்த லொக்கேஷன்லாம். ஃபாரின் கார்ஸில் வந்தால் வந்து நல்லாயிருக்கும் சுற்றி பார்க்கலாம். ஆனால் வெயில் ஓவராக இருக்கும் காய்ஸ். இங்கே நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வெயிலெலாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் காய்ஸ். ஆமாம் தானே மச்சான்? ஆமாம் ஆமாம், தலையாட்டாத பேசு அப்போ தான். ஆமாம் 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 மச்சி, ஆமாம் மச்சி. இந்த ரோடு பார்த்தீங்களா, இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா என்ன கோயில் மச்சான் வரும்? ஸ்ட்ரைட்டாக போனோம்னா வண்டியை கீழே போட்டு விழுவும் காய்ஸ். வேறு எதுவும் வராது. ஒரு ஊர் ஒன்று வரும் காய்ஸ், அது ஒரு கோயில் இருக்குது. முத்தையன் கோயில். முத்தையன் கோயில் இருக்குது காய்ஸ். நீங்கள் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு சாமி தலைக்கடியிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குங்க எனி டைமு. நான் ஒரு டைம் போனேன்னா உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன் காய்ஸ். ஆனால் வேறு லெவலில் இருக்குது அந்த கோயில். மேலே பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள். அடுத்து பாருங்க காய்ஸ், இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். நம்ம இப்போ வந்து ஹைட்டான இடத்துல இருக்கோம் காய்ஸ். ஹைட்டான இடத்துல அங்கே பாருங்கள், அந்த சைடு பாருங்கள். ஆறுலாம் தெரியுதா? ஆறு. நம்ம ஹைட்டான இடத்துல இருக்கோம் காய்ஸ். இப்போ கரெக்டான லொக்கேஷன் காட்டும். ஆ கரெக்டான லொக்கேஷன் காட்டும். அந்த இடத்துல தெரியல மச்சான். இங்கெல்லாம் பாருங்க காய்ஸ். நான் படித்த ஸ்கூல் பாருங்க காய்ஸ். நாங்கள் படித்த ஸ்கூலு எய்ம் ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் படித்ததுனால தான் நான் இப்போ பெரிய ஆளாக இருக்கேன் காய்ஸ். ஆமாம், இந்த ஸ்கூலில் படித்ததுனால தான் நாங்கள் ஒரு பெரிய ஆளாக இருக்கோம் காய்ஸ். நாங்கள் ஒரு 6 பேர் ஒரே டீமு காய்ஸ். நான், தினேஷ், மோகன், பாரி, சிலம்பு, நாங்கள் ஒரு 6 பேர் காய்ஸ். இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். இன்றைக்கி வேறு லெவலில் பெரிய ஆளாக இருக்கோம். நாங்கள் 6 பேரும் உருப்படாமல் போயிட்டோம். 6 பேருமே வந்து வேறு லெவலில் பெரிய ஆளாக இருக்கோம் காய்ஸ் இந்த ஊரில். இப்போ காட்டுற லொக்கேஷனா பாருங்கள், இப்போ பாருங்கள் லொக்கேஷனை பாருங்கள் காய்ஸ். சரியான லொக்கேஷன் காய்ஸ். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் எல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த சைடு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டாக இருக்கும். இந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறாக இருக்கும் காய்ஸ். வண்டி வேறு இருக்குது. சூப்பரான லொக்கேஷன் காய்ஸ் தான் இது. அதேமாதிரி இப்போ ஒரு டர்னு வரும் பாருங்க. அந்த டர்னு காட்டுறேன், ரொம்ப டேஞ்சரான டர்னு காய்ஸ். அந்த டர்னு கொஞ்சம் முன்னாடி போன காட்டுறதுக்கு உங்களுக்கு.
குழி தெரியுதுங்களா? வேற லெவலுங்க. ஒரு டைம் அதில் விழுந்திருப்பேன் காய்ஸ். நானும் ஃப்ரெண்டு வந்தோம், 2 பேர் வந்தோம். அதில் விழுந்திருப்பேன், தப்பிச்சுக்கிட்டேன் காய்ஸ். மச்சான ஒரு டைம் வந்து அனுபவப்பட்டான். இப்போ வந்து நம்ம வந்து பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட போகிறோம் காய்ஸ். பங்கில் பெட்ரோல் போட்டு அப்படியே போக போகிறோம். அநேகமாக இதோட பார்த்தோம்னா நல்லபடியாக வந்து வீடியோ முடிஞ்சுதுங்க. மச்சாங்க பாரு, வீடியோ முடிஞ்சுது. ஒரு பாய் கொடுத்துரு. பையன் வந்து மறையிறான் காய்ஸ். அடுத்து டாக்டரான வேட்டிக்கு ஒன்று ஒரு வீடியோ பிடிச்சி போட்டுவோம். ஹாய் சொல்கிறா. ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், திரும்ப அடுத்த ரைட்டில் சந்திக்கிறோம். மச்சிங்க திரும்பி பார்த்துட்டு ஒரு டைமு ரைட்.